இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆலிவேரா கிரேவி, அதாவது கத்தாழை கிரேவி. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஆயில், ஹோல் ஸ்பைசஸ், கறி லீவ்ஸ், ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், டொமேட்டோ. கத்தாழையை வந்து நல்லா கட் பண்ணி 5 to 7 times வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சால்ட், டர்மரிக் பவுடர், கொரியாண்டர் பவுடர், பெப்பர் பவுடர், கொரியாண்டர் லீவ்ஸ். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் ஒரு வெசலை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஆயில் ஆட் பண்ணி ஹோல் ஸ்பைசஸ், கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அதில் ஆனியன் ஆட் பண்ணி அது நல்லா ஒரு கிளாஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதில் டர்மரிக், கொரியாண்டர் பவுடர், பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி, உப்பு சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்குற வரை நல்லா வேக வைங்க. அதுக்கப்புறம் கத்தாழை ஆட் பண்ணி அதை ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. டிஷ் ரெடி. இப்போ அதோட பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாம். கத்தாழை வந்து கொலாஜன் சிந்தசிஸை ப்ரொமோட் பண்ணி ஸ்கின் ஹெல்த்தை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹீலிங்க்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை எல்லா ஸ்கின் இஷ்யூஸ்க்கும் எடுத்துக்கலாம். இது ஹேரை நல்லா மாய்ஸ் பண்ணி ஹேரோட போரோசிட்டியை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ நல்லா ஷைன் கிடைக்கும் முடிக்கு. இது ரெகுலராக எடுத்துக்கிறப்போ உமனுக்கு டிஸ்மெனோரியா, அதாவது பெயின்ஃபுல் மென்சுரேஷன், லீக்வரியா, அதாவது வெள்ளைப்படுதல், இதெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். அடுத்து இது அல்சரையும் க்யூர் பண்ணும். ஸோ ஐபிஎஸ் பேஷண்ட், கேஸ்ட்ரைட்டிஸ் பேஷண்ட், மவுத் அல்சர் பேஷண்ட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல லாக்ஸேட்டிவ்ங்கிறனால கான்ஸ்டிபேஷனையும் ரிலீவ் பண்ணும்.